நம்ம பேச போகிறது ஒரு ஜென்ரல் டாபிக் தான். நம்ம ஊரில் பேங்க்குக்கு போனாலோ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போனாலோ ஒரு கவுண்டருக்கு போனதுக்கப்புறம் நம்ம பணம் கட்டுறதுக்கு ஒரு செல்லான் கொடுத்தா கூட அதில் டினாமினேஷன் எழுதலைன்னா போய் எழுதிட்டு வாங்கன்னு சர்வசாதாரணமாக படிக்காத ஆளுகிட்ட கூட சொல்லிடுறாங்க. ஆனால் அது பேங்க்கில் வேலை செய்கிற அந்த கவுண்டரில் இருக்கிறவங்களுக்கு அது ரொம்பவுமே ஈஸியான வேலை. வாங்கினோன்னா அடுத்த தடவை வரும்போது இப்படி எழுதுனுங்க, உங்கள்கிட்ட 100 ரூபா இருக்கிறத 10, 20ன்னு போட்டு எழுதுங்கன்னு சொல்லி அவங்களே எழுதுனா அந்த வேலை அப்போவே அங்கேயே முடிஞ்சிடும். அவங்க எழுதுனாலும் தப்பில்லை, அவங்களுக்கு வேண்டிய சர்வீஸ் பண்ணி கொடுக்கறதுல ஒரு சங்கடமும் இல்லை. நம்ம ஊரில் படிக்காதவங்களும் அறியாமையும் இருக்கிற வயசான மக்கள் நிறையா இருக்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கிற சேவையை கூட பண்ண முடியலன்னா இந்த பேங்க் இந்த கவுண்டரை ஓப்பன் பண்ணி உட்கார்றதுக்கு ஒரு விவஸ்தையும் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள்.